வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிச்சன் டிப்ஸு தான். வெண்டைக்காய் பொரியல் வைக்கும் போது வலுவலுப்பு தன்மை இருந்த மாதிரி இருக்கும். அதனால வெண்டைக்காவை வதக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டோன்னா அந்த வலுவலுப்பு தன்மை இல்லாமல் சீக்கிரத்திலே வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடும். உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். எப்படியும் சமையலுக்கு பூரிக்கு குருமா செய்யவோ இல்லை பொரியல் செய்யவோ உருளைக்கிழங்கு அவிச்சு எடுப்போம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்துக்கு மேலே நம்ம ஊற்றி வச்சிட்டோன்னா டீ கரை இல்லை ஆயில் கரை இருக்கிற பாத்திரங்கள்லாம் நமக்கு கழுவும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணியில் எல்லா பாத்திரமே நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துடலாம். கல் உப்பு இருந்து நம்ம தூள் உப்பாக திரிக்கும் போது ஒரு மாதிரி நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். அதனால உப்பை லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். ரொம்ப கலர் மாற விடக்கூடாது. வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா உப்பு நல்லா உதிரி உதிரியாக நீர் கோராமல் இருக்கும். கட்டி காயம் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கட்டி காயத்தை நம்ம டெய்லி இடித்து செய்யும் போது கொஞ்சம் பருசு பருசாக இருக்கும். இல்லைன்னா பிசு பிசு தன்மை இருந்த மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம சாம்பாரில் போடும் போது அது கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். அடுப்பில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டோன்னா காயம் அப்படி நல்லா ஊதி வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வர்ற காயத்தை நம்ம நல்லா இடி உரலில் போட்டு இடித்தா சீக்கிரத்தில் இடி பட்டுரும். நல்லா தூளாகவும் மாறிடும். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா 1 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும் கட்டி பிடிக்காமல். மிக்ஸி ஜார்லாம் சீக்கிரத்தில் மழுங்கி போயிடும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால. அதனால நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது உப்பை தட்டி ஒரு திருகி எடுத்துக்கிட்டோன்னா அந்த மிக்ஸி ஜாருக்குள்ளே பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். தேங்காய் பூ பொரியலுக்கு சமையலுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸியில் அரைக்கும் போது நல்லா அரைபடாது. மொத்தமாக நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி அரைச்சி திருவி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படுறப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எனி டைம் மிக்ஸியில் அரைச்சிக்கிட்டு கழுவிக்கிட்டு இருக்கிற வேண்டிய வேலை இருக்காது. அதே மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம அரைச்சி வச்சிட்டோன்னா அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். டெய்லி இஞ்சியும் பூண்டையும் தட்டி செலவு பண்ணும் போது இஞ்சி பூண்டு செலவு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா அதிலிருந்து நம்ம அளவாக தான் எடுத்து போடுவோம். ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இது ஓடும். தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்து கைப்படாமல் ஒரு ஸ்பூனாலே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா கெட்டே போகாது. கருவாடை க்ளீன் பண்ணும் போது கருவாடோட கீழே அந்த தலைப்பகுதி வால் பகுதி எல்லாம் கட் பண்ணி கிச்சன் டேபிள்லே வச்சா எறும்பு வந்துடும். அதனால் பக்கத்துலேயே வேஸ்ட்டு போடுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த இடமும் நீட்டாயிரும். எல்லா கருவாட்டிலையும் தலையும் வாலையும் கட் பண்ண பிறகு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு போட்டு வச்சுருந்தா கருவாடில் உள்ள மண் அழுக்கு எது இருந்தாலும் போயிடும். அடுத்தது நம்ம லைட்டாக கழுவி எடுத்துட்டாலே போதும், ஈஸியாக இருக்கும். ஏதாவது நம்ம பாயாசம் சேமியா பாயாசம் அந்த மாதிரி செய்யும் போது பாதாம் சேர்த்துக்கலாம்னு நினைப்போம். தோலோடு வச்சு கட் பண்ணும் போது அது ஒன்று போல் கட்டாகாத மாதிரி இருக்கும். பாதாம் இந்த மாதிரி கட் பண்ணணும்னு நினச்சா முந்தின நாள் நைட்டே தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கு பிறகு தோல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணும் போது நல்லா நைஸாக கட் ஆகும். எல்லாமே ஒரே சேஃபாக கட் ஆகின மாதிரியும் இருக்கும். நமக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெசிப்பியில் சேர்க்கும் போது நிறைய பாதாம் கூட தேவைப்படாது. 5 பாதாம் 6 பாதாம் ஊற வச்சாலே இந்த மாதிரி கட் பண்ணும் போது நிறைய கிடைச்சிரும். நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறோம் கட்லெட் செய்கிறோம் அப்படிங்கிற நேரத்தில் பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா ரவா இருந்துச்சுன்னா அதை எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்து பிரெட் க்ரம்ஸாக பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லை ஓட்ஸ் இருந்துச்சுன்னா ஓட்ஸை நம்ம லைட்டாக வறுத்து வச்சுக்கிட்டு அதையும் பொடி பண்ணி நம்ம பிரெட் க்ரம்ஸாக பயன்படுத்திக்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஓட்ஸ் கஞ்சி செய்யும் போது ரொம்பவே ஈஸி. எடுத்து ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். சீக்கிரத்திலே அது நல்லா தண்ணியில் கொதித்து நமக்கு கஞ்சி ரெடி ஆயிரும். இப்படி நம்ம கிச்சனில் வேலை செய்யும் போதே சின்ன சின்னதாக என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா வேலை செய்கிறப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.